என்னடா பொட்டத்தேவடியா பேர் ராம்குமார் சுகுணா ஓத்த அந்த கிழட்டு தேவடியால் ஓத்த டெய்லி சிவா லைவ் வீடியோ தான் போட்டுட்ருக்குறேன்டா பொட்டை பாடு ஐட்டம் ஆம்பளை தேவடியா நீ சரியாடா பொட்டத்தாயிலே பிளாக் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ போடாடா ராம்குமார் 9 தேவடியா பேல ஏன் முடிய பிடுங்க முடியுமான்னு பாரு. நான் நல்ல ஜாதி, நீ ஈனசாதி மானங்கெட்ட தாயோடி. அன்னைக்கு கேட்ட ஊத்தாட்ட ஆடலாமான்னு வாட ஆடலாம். தேவடியாப்பையில் சுண்ணி துண்டு துண்டை நறுக்கி போடுவேன் தேவடியாமாவனை. பொண்டாட்டி கண்டவனுக்கு ஓக்க விட்டுட்டு 2 பிள்ளைகளை கண்டவனுக்கு ஓக்க விட்டுருக்கிற தேவடிய பொட்டபாடு தாயோலி. நீ என்ன பிடுங்கிருவியா? 9 தேவடியம்மானே கண்டாரோலி பையல கண்டவனை ஓத்தவனை சுகுணாலையும் சுமதி ஓத்தவனை. நீ ஆம்பளை ஐட்டண்டா தேவடியாப்பையில பொம்பளை புறாக்கு சேலை கட்டுறா மானங்கெட்ட தாயோலி மூஞ்சி புண்டை.